ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைட்டாக வந்து மழை தூரிக்கிட்டு இருக்குல்ல. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா லைட்டாக மழையெல்லாம் தூரிகிட்டு இருக்கு. வீட்டில் இருக்கும்போது திடீர்னு வந்து ஸ்பார்க் ஆச்சு. இப்போ வந்து கெபாப்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், மழை லைட்டாக பெய்யுது அப்படின்றதுக்காக. நீங்களாம் மழையில் சிக்கன் பவுலாம் சாப்பிடுங்க, நாங்கள் மழை கெபாபே சாப்பிடலாம்னு சொல்லி தான் கிளம்பி வந்துருக்கோம். பல்லாவரமில் இருக்க கடை பேர் தெரியுமா? கடை பேர் சத்தியமாக தெரியாது, கடைக்காரே சொல்லுவார், தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி இந்த கடை வந்து 2 வருஷமாக இருக்காமா, ரொம்ப ஃபேமஸான கடையாமா. இவங்கள்ட்ட வந்து பார்பிக்யூ நேஷன்ஸ் பார்பிக்யூலாம் கிடைக்கும் தெரியுமா, சிக்கனு ஃபிஷ்ஷு ப்ரான்ட்டு அது மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. அது ஃப்ரெஷ்ஷாக ஈவன் வந்து ஃபிஷ்ஷெல்லாம் கூட வச்சுருக்காங்க. அதில் வந்து காம்போஸ்லாம் வச்சுருக்காங்களாம், ஃப்ரெஷ்ஷாக வேறு கொடுக்குறாங்க போல். ஃப்ரோசன்ஸ் எதுவுமே கிடையாதாம்மா. டெய்லி மார்னிங் வாங்குறத சமைச்சு முடிச்சுட்டு நைட்டு காலையான கடையை மட்டும் கிளம்பிடுவாங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் நான். இப்போ வாங்க கடையில் பேசலாம். அது ஃபுட்டு அண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்டு பார்க்கலாம். இதில் வந்து காம்போஸ்லாம் இருக்குன்றாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து நம்ம மிக்சர் ஏதாவது வாங்கி சாப்பிடலாமான்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். காஷிக் என் பேர். பல்லாவரம் செபாஸ்டியன் ஸ்கூல் ஆப்போசிட்டில் இருக்குது. 5 மணிலேருந்து 12 மணி வரலாம். விங்ஸு, லாலிபாப்பு, ஸ்ட்ரைப்ஸு, செஸ்ட்டு, லெக்கு, போன்லெஸ் இருக்குது, டிக்கா இருக்குது. டிக்காலேயே வந்து பார்த்திங்கன்னா 10 வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இதில் சிக்னேச்சர் வந்து என்னுடைய சிக்னேச்சர் வந்து அல்ஃபாம் இருக்குது. அல்ஃபாமில் என்னுடைய மசாலா தான் எல்லாமே, என்னுடைய ப்ரிப்பரேஷன் தான் எல்லாமே. நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஷெஃபாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே. அதுக்கப்புறம் நம்மளாம் ஓன் பிஸ்னஸாக பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா காம்போ எடுத்திங்கன்னா 2 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. 250 காம்போ இருக்குது, 210 காம்போ இருக்குது, 230 காம்போ இருக்குது. இது வேரியேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். அதில் 250ன்றது பார்த்திங்கன்னா டிக்கா வரும், 230ன்றது ட்ரம்ஸ்டிக் வரும், 210 வந்து பார்த்திங்கன்னா ஷீக் ஒன்று வரும். இது எல்லாமே எடுத்திங்கன்னா 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். என்கிட்ட ஃபுல்லாகவே காம்போ தானே. நான் 2 வருஷமாக போட்டதில் இந்த காம்போ தான் அதிகமாக என்கிட்ட போயிட்டுருக்கு. ஆமாம், என்கிட்ட ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காம்போ தான், ஃபுல்லாக அண்ட் ஃபுல் காம்போ தான் இல்லை. எல்லாத்துலேயுமே இருக்கா? சிக்கன், மட்டன். ஆமாம், சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸ் இருக்குது. ப்ரான்ஸ் வந்து எப்போவுமே ஜம்போ ப்ரான்ஸ் இருக்கும், நார்மல் இருக்காது. ஃபிஷ்ஷு வந்து ரெகுலராக மார்க்கெட்டில் என்ன கிடைக்குதோ அது மட்டும் தான். எல்லாத்துலேயுமே காம்போ இருக்காங்க? எல்லாத்துலேயும் காம்போ இல்லைம்மா, சிக்கனில் மட்டும்தான் காம்போ இருக்குது. என்கிட்ட எப்போவுமே ஃப்ரோசன் கிடையாதுண்ணா, டெய்லி சிக்கன் மட்டும்தான். நான் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. அன்றைக்கி இருந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெகுலராக காலியாகிடும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மக்களே இது ஒரு சின்ன விளாக் தான். இது உட்காரத்துக்கு இடம்லாம் இல்லைங்க, இடம் இருக்குது. ஆனால் வந்து எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இப்போ வந்து சிக்கனில் வந்து மிக்சட் காம்போ தான் சொன்னோம், ஆனால் நிறைய ஐட்டம் கொடுத்துட்டாங்க. மிக்ஸ் பிளேட்னு சொல்லியிருந்தோம். சிக்கன் வந்து நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து காடை இல்லாமல் இதுவும் சிக்கன் தான் நினைக்கிறோம். சிக்கன் தான், புதினா சிக்கன் சம்திங் அந்த மாதிரி போட்டிருக்காங்க போல். மயோனஸ், மின் சட்னி, அப்புறம் வந்து இதில் பார்த்தோன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. என்ன பண்ணுங்க, இந்த பிளேட்டுமே பாருங்கள் எவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ இதெல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. விங்ஸ் ஒரு 2 விங்ஸ் கொடுத்துருக்காங்க, 2 ஷீக்ஸ் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் அது மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க, மிக்ஸில் கொடுத்துருக்காங்க. காடையுமே இருக்குது. ஸோ நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ ஸோ ஒன்றுலேருந்து ஆரம்பிப்போம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இவ்வளோ என்ன இருக்குது? ஒன்று அது குச்சிலேருந்து நீ எடுத்து ஃபுல்லாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒன்று தான் எடுப்பாங்க. ஆமாம், ஒன்று எடுத்து அப்படியே டிப் பண்ணு. அநியாயம் பண்ணுறடி. ஆனால் நீங்கள் ஆக்சுவலி வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் பொடி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பொடி தான் வந்துட்டு ஸ்மெல் அப்படியே டெம்ப் பண்ணி தூக்கி விடுது. சூப்பராக இருக்குது. இது வந்து மின்ட் ஃப்ளேவர் சிக்கனில். இந்த மின்ட்டோட ஃப்ளேவர் நல்லா தெரியுது ஃப்ரெஷ்ஷாக. அப்படியே நல்லா கொஞ்சம் காரமாக புளிப்பாக அந்த மயோனஸ் எல்லாம் தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சிக்கன். வேறு லெவல் ஃபீலில் இருக்குது, பங்கமாக இருக்குது. காடை வந்து ஒரு முழு காடையவே கொடுத்துருக்காங்க. ஆமாம், கை வலி. காடை கொஞ்சம் ஆப்ரேஷன்லாம் பண்ணி இப்போ காடையை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து வறுத்து எடுத்துட்டாங்க. காடை வந்து நிறைய மசாலா போட்டுருக்காங்க. காடை வந்து இப்போ வந்து யோகாசனத்தில் இருக்குது. சின்ன காலாக இருந்தாலும் நல்ல கலர். நீ சாப்பிடு பரவாயில்ல. ஆக்சுவலி இந்த கறியோடைய சார்கோல் இருக்கும் இல்லையா, அந்த சாக்கோட ஸ்மெல் வந்து நல்லாவே ஏறி இருக்கு. அந்த செம்ம காரம், நிறைய மசாலா ஊறி போய். ஆமாம், செம்ம காரமாக இருக்குது. இது கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிடலாம். அதில் கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். எல்லாமே மசாலாவும் கம்மி பண்ணிடலாம். இல்லை ஆக்சுவலி மேலே வந்து ஒரு மிளகாத்தூள் ஒன்று போடாங்க, அதுதான் செம்ம காரம். இது பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் இதில் கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். காரம் சாப்பிட்றவனே கற்றுறாம பார்த்துக்கோங்க. என்ன சொன்னாங்க? ஸ்ட்ரைப்ஸ், அதுதான் ஸ்ட்ரிப்ஸு, அப்புறம் விங்ஸு, டைஸாக இருக்குது. இதில் லைக் வந்து இது ஒரு பிளேட்டு தான் வாங்கியிருக்கோம். மிக்ஸ்டு ஃப்ளேவர்ஸ் வாங்கியிருக்கோம் நாங்கள் எல்லாமே. இது வந்து என்னது? சிக்கனோட விங்ஸா? ஆமாம், இதுதான் ஸ்ட்ரைப்ஸு, பிரெஸ்ட்டோட ஸ்ட்ரைப்ஸ் இது. ஓகே, இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிடலாம். அப்படி இருக்கேன் நல்லா சூடாக வந்து கேட்கும் போதே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறாங்க.
கேப் இடிச்சிருச்சு. லூசு மாதிரி இருக்கான். கொஞ்ச நேரம் டீசெண்டாக பிஹேவ் பண்ணு பேபி கேமரா முன்னாடி. கொஞ்சம் கூட அந்த போனே இல்லை. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். செஸ்ட்டில் போன் இருக்காது, கறி தான் இருக்கும். ஃபுல்லாக பீஸு எல்லா மசாலா மயோனஸோட டேஸ்ட்டு வா அப்படியே சூப்பராக இருக்கும். மைனஸ் தர வேலைங்க எனக்கு அவள் வெறும் காரமாக ஊட்டி விட்டுருக்கா. ஃபுல்ஃபில்லாக இருக்குது சாப்பிடும் போதே. அந்த மைனஸ்மே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நார்மல் ஒயிட் மைனஸ் கிடையாது, தந்தூரி மைனஸ். சாப்பிடும் போதே அந்த சிக்கன் வாய் ஃபுல்லாக ஃபில் ஆகுது. செம்ம ஃபில்லிங்காக இருக்குது. வாய் ஃபுல்லாக சிக்கன் வச்சு எடுத்தா வாய் ஃபுல்லாக தான் இருக்கும். அப்புறம் அடுத்து வந்து சிக்கனோட ரெக்க சாப்பிடு. நீ சாப்பிடு. ஸ்மோக்கி ஃப்ளேவர் மேம். அந்த கறியில் வந்துட்டு அந்த கறியோட ஸ்மெல் ஏறுது பார்த்தீங்களா, அதே வேறு லெவலில் இருக்கும். ஸோ பார்பிக்யூக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனே வந்து அந்த கறி தான். சார்கோல் அதுவும் வந்துட்டு நம்ம ரெடிமேட் வாங்குறோம், அது இல்லை அடுப்பு கறி நார்மல் மரத்தோட உட்கு கறி இருக்கும், அதுதான் எடுத்து போட்டு பண்ணுறாங்க. இது சாப்பிடும் போதே அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் சூப்பராக தெரியுது. ரொம்ப கொடூரமாக சாப்பிட்றானுங்க. விங்ஸ் சாப்பிட்டீங்கல்ல, எப்படி இருக்குது? ஏங்க யார் நீ எங்கே இருந்து இத்தனை வருஷமான்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு செஃப் வந்துட்டு ஆக்சுவலி செஃப்பாக இருக்கிறவங்க வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் அவசியம் கடை போட மாட்டாங்க. அப்படி போடுறாருன்னா அவரோட டேலண்ட்டை நம்பி தான் அவர் போட்டிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அந்த க்ரௌடுமே வந்துட்டு வேறு லெவலில் வந்துட்டு இருக்காங்க. அவர் வந்து ஃபேஸ்லாம் காட்டாதீங்க, எனக்கு பப்ளிசிட்டிலாம் பிடிக்காது நம்ம அப்பெல்லாம் சொல்லிட்டாரு. பட் எங்களுக்காக கொஞ்சம் ஒரு வாய்ஸ்லாம் கொஞ்சம் கொடுத்தாரு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் இப்பெல்லாம் இருக்கணும்ன்ட்டு. இது வந்து லாலிபாப், சிக்கன் லாலிபாப் வந்து எடுத்து நம்ம சாப்பிடுவோம். லாலிபாப் எனக்கு தான் ஃபஸ்ட்டு. இப்போ நீ கொடுக்கலாம் வச்சு கையை கடிச்சு வச்சுவேன். இது என்னங்க அப்படி பண்ணுறான்? சிக்கன் 24 மணி நேரமும் சிக்கன் கொடுத்தாலும் திங்கிறது ஒரே ஆள் யாருன்னா மிஸ்டர் மணிகண்டன்னா 24 மணி நேரமும் சிக்கன் கொடுத்தாலும் சாப்பிடுவான். அதே மாதிரி டெய்லி பிரியாணி கொடுத்தாலும் திம்போம். 3 வேளை பிரியாணி 3 பிரியாணி கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். டேஸ்ட் நல்லா இருந்தால் போதும். வீட்டில் வேறு எங்கள் அண்ணன் போட்டு நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குல்ல? சாஃப்டாக இருக்கு. அவ்வளோ செம்ம சாஃப்டாக இருக்குங்க. கை வலிக்குதுங்க, சாரி மன்னிச்சுக்கோங்க. ஆக்சுவலாக சிக்கனோட ஜூஸ்னஸ் வந்து நல்லா தெரியுது, நல்லா ஜூஸியாக இருக்குது. ஒரு ஃப்ரெஷ் சிக்கன் வந்து எந்த அளவுக்கு அந்த வாட்டரி இருக்குமோ அந்த அளவுக்கு வாட்டரியாக நல்லா ஜூஸியாக இருக்குது. எப்பா டேய் வேறு லெவலில் இருக்குப்பா. ஓகே ஓகே மக்களே, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக உங்களை வந்து மீட் பண்ணுறோம். பசி வயிற்ற கிள்ளுது, நாக்கு ருசி தேடுது. நான் போய் சாப்பிட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரோம். நல்லா வயிறார சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கறி மட்டும் சாப்பிட்டு முடிச்சிருக்கோம். வயிறு முட்டை சிக்கனாக சாப்பிட்ருக்கோம். கொஞ்சம் விங்ஸு, கொஞ்சம் லெக் ஷீக்ஸு, கொஞ்சம் அப்படி கபாப்ஸு அப்படியே அதெல்லாம் இருக்குது. ஃபில் ஆகிருக்கு. அவங்க காடை முழு காடையும் உள்ளே போயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாய்ஸ்க்கும் கொடுத்தோம். நாங்கள் பாருங்கள் நினைக்கிறாங்க பாருங்கள், சாப்பிட்டு எலும்பு கொடுத்துட்டு அதை விட பெருமையாக சொல்லிக்கிறேன். பாய்ஸ்க்கு நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வந்து எக்ஸாக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சிக்கன்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஜூஸியாக டெண்டரியாக இருந்துச்சு. ஆனால் அதில் போட்டு இந்த மசாலாலாம் அல்டிமேட்டுங்க, வேறு லெவல். காரம் மட்டும் கொஞ்சம் காரம் மசாலாலாம் கம்மி பண்ணிருக்கலாம். மசாலாவும் அதிகம், காரமும் அதிகம். வாயெல்லாம் வெந்து போச்சு. அதெல்லாம் வந்து காரம்லாம் கரெக்டாக இருந்தது. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் இது வரைக்கும் வந்து இந்த கடையை மஸ்ட் ட்ரை நாங்கள் சொன்னது கிடையாது. பட் ஃபஸ்ட் டைம் ஒரு கடைக்கு மஸ்ட் ட்ரை ஸ்பாட்னு சொல்லணும். இந்த ஸ்பாட் நாங்கள் சொல்லுவோம். அல்டிமேட்டுங்க, வேறு லெவலு. வந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் 2 பேரோட காம்போ எப்படி இருக்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிங்கிளாக பண்ணலாமா கப்புள்ஸாகவே பண்ணலாமான்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ட்ராவல் நம்ம vlogs அண்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் ட்ரை பண்ணுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நன்றி மக்களே, டாடா பை பை.